உங்களால் ஒரு கிவன் பாயிண்ட் ஆஃப் டைம் 24 ஹவர்ஸ் தான் எல்லாத்துக்குமே இருக்குது. 24 ஹவர்ஸில் எலான் மஸ்க் ஏன் அவ்வளோ பெருசாக இருக்கா, நம்ம ஏன் இவ்வளோ பெருசாக இருக்கோம், உங்களுக்கு வித்தியாசம் வந்து ஸ்கேலபிலிட்டி விஷயம் தான். யூ அப்ரோச் அ கிளைண்ட், மேக் இட் ஆஸ் சிம்பிள் as பாசிபிள் ஃபார் தம். சிஸ்டம்ஸ் அப்படின்னா இப்போது ஒரு வேலை செய்யணும், அந்த வேலை எங்கே எப்படி கொண்டு போய் செய்யணும்னு ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா. எடுத்த உடனே கொண்டு போய் நான் 15 லட்ச ரூபா எங்கள் அப்பா கிட்ட வாங்கி செலவு பண்ண போகிறேன், ரொம்ப பெரிய தப்பு. நான் எடுத்த உடனே எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, ரெண்டல் கம்பெனிஸ் இருக்குது. அந்த ரெண்டல் கம்பெனியில் எங்கள் கிளைண்ட் கிட்ட அட்வான்ஸ் வாங்க, அந்த அட்வான்ஸ் வாங்கி அந்த ரெண்டல் கம்பெனியில் வாடகை எடுத்து தான் போய் போகணும். அந்த மாதிரி தான் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா பீயிங் ஃப்ரூகல் இஸ் த பெஸ்ட் திங் இன் பிஸ்னஸ்.